ஹாய். ஓகே. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம குடிக்கிற தண்ணி எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய இடத்துல நம்ம பார்ப்போம். ஏன்னா சுத்தமான தண்ணி நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியத்துவமான ஒரு விஷயம். நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா 70 விழுக்காடு தண்ணி தான் இருக்குது. நம்ம பிள்ளைங்க, நம்ம பெற்றோர்கள், நம்ம குடிக்கிற தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு நம்ம எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்றது தான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா பொருள் விலை கூட அப்படின்ட்டு சில பேர் தவிர்க்கிறாங்க. பட் இன்றைக்கி ஈஸ்ப்ரிங் எம்ஏயோட ஈஸ்ப்ரிங் வாட்டர் ட்ரீட்மெண்ட் சிஸ்டம் பார்த்திங்கன்னா ஒன் ஆஃப் த பெஸ்ட் இன் த வேர்ல்ட். இது வந்து மக்களால் ஓட்டிங் பண்ணி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. பல வருடங்களாக முதல் நிலையில் இருக்குது. பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதோடய ஃபில்ட்ரு மாற்றுறதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நார்மலாக பார்த்திங்கன்னா அந்த ஃபில்ட்ரு மாற்றுறது பார்த்திங்கன்னா நம்ம பெரிய செலவுலாம் ஒன்றும் இல்லை. ஏஜெண்ட்டை வச்சு நம்ம செய்யணும்னு அவசியம் இல்லை. இல்லை இந்த டெக்னீஷியன் வச்சு செய்யணும். இது நம்மளே வீட்டில் சுலபமாக இதை வந்து நம்ம மாற்றலாம். ஸோ அதை நம்ம ஃபில்ட்ரு முடியும் போது நம்மளுக்கு காட்டக்கூடிய சிக்னல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். ரெட் கலரில் வந்து நம்மளுக்கு வந்து இண்டிகேட் பண்ணுறோம் ஃபில்ட்ரு வந்து நம்மளுக்கு வந்து முடிஞ்சிருச்சுன்னு. ஸோ நம்ம வந்து புதிய ஃபில்ட்ரு ஒன்று வாங்கி நம்ம வந்து ஈஸியாக ரீப்ளேஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்தது வந்து இந்த ஃபில்ட்ரு எப்படி மாற்றுறதுன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா நம்ம முதல்ல என்ன பண்ணோம், கரண்ட்டை வந்து நம்ம வந்து டிஸ்கனெக்ட் பண்ணோம். பண்ணிட்ட பிறகு கரண்ட் டோட்டலி வந்து சுவிட்ச் ஆன் ஆஃப் ஆன கையோட நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ லாக்கை கழட்டி ஒரு பக்கெட்டு வச்சுட்டு இந்த கேப் அழகாக கழட்டி வெளியே வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இந்த ஒரு கனெக்ஷன் இருக்குது. இதை வந்து நம்ம வந்து அழகாக தனியாக ஒயர்லெஸ், இது வந்து ஃபுல்லி ஒயர்லெஸ்ஸு. இந்த கேப் வந்து நம்ம அழகாக காட்டலாம். இதில் தான் பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயங்கள் இருக்குது. நம்ம போடுற ஃபில்டரை வந்து எல்லா ட்ரெக்கிங்கும் நம்ம 5000 லிட்ரு இல்லைன்னா ஒரு வருஷம் எது வருதோ இதை வந்து எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய இந்த சிஸ்டமே இதுக்குள்ளே தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா பேட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பேட்டன் பண்ணியிருக்காங்க. இதை அந்த தண்ணி இதை சுத்தகரிக்கிற ப்ராசஸ் எல்லாமே இது தான் பண்ணுது. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா இதோட ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒன் ஆஃப் த வேர்ல்ட்லேயே பெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து ஃபில்டர் மட்டும் பண்ணாமல் நம்மளுக்கு அந்த யூவி லைட் மூலிமா தண்ணியில் அந்த ஃபில்டர்லேருந்து தாண்டி வரக்கூடிய தண்ணீரில் இருக்கக்கூடிய நுண்ணிய கிருமிகளையும் இது வந்து கொல்லக்கூடிய வல்லமை கொள்ளுது. ஓகேங்களா? ஓகே, பார்த்திங்கன்னா இப்போ இதில் உள்ள பைப்பை வந்து நம்ம வந்து முதல்ல டிஸ்கனெக்ட் பண்ணுறோம். பார்த்திங்கன்னா இதை வந்து இப்போ நம்ம சிங்கிக்கிட்ட வந்து எடுத்து வச்சுட்டு வந்து இந்த கேப் வந்து முதல்ல கழட்டுறோம். இதில் வந்து தண்ணி சம்டைம் வந்து பிடிச்சிக்க நிற்கும். உள்ளுக்குள்ளே தண்ணி வந்து பிடிச்சிக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும், சம்டைம் ரொம்ப இதாக இருக்கும், கவனமாக எடுக்கணும். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்த ஃபில்டரை வந்து வெளியே எடுக்கிறோம். நம்ம இப்போ ஃபில்ட்ரு பார்த்திங்கன்னா உள்ளுக்கு என்ன கலரில் இருக்குது பாருங்கள். நம்ம குடிக்கிற தண்ணி வந்து எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு இப்போ தெரியுதுங்களா? ரொம்ப அழுக்காக இருக்க தண்ணி, ரொம்ப வந்து செம்மண் கலரில் இருக்குது தண்ணி. ஸோ இதுக்கு தான் வந்து இந்த ஃபில்டரை வந்து நம்ம பாவிக்கணும், சுத்தமான தண்ணி குடிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே, பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம தனியாக கழட்டி எடுக்கணும். ஸோ இதை வந்து உள்ளுக்குள்ள அழுக்கெல்லாம் வந்து நமக்கு தெரியும். இதுதான் ஃபில்ட்ரு. ஓகேங்களா? இது வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 5000 லிட்டர் தண்ணி இல்லைனா ஒரு வருஷம். இதில் வந்து சிப்ஸ் வச்சுருக்காங்க உள்ளுக்கு.
எல்லாம் ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதோட ஒயர்லெஸ், பட் இருந்தாலும் இது வந்து ட்ரெக்கிங் அழகாக பண்ணி நம்மளுக்கு 5000 லிட்டர் தண்ணியை வந்து சுத்தமாக பரிசுத்தமான தண்ணியை வந்து நமக்கு ஃபில்டர் பண்ணி கொடுக்கும். ஓகே, பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம புது ஃபில்ட்ரு, ஆரம்பத்தில் நம்ம போட்ட ஃபில்டரோட கலரும் இப்போ உள்ள அந்த புது ஃபில்டரோட கலரையும் நீங்கள் பாருங்கள். எந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணியில் வந்து நம்ம குடிக்கிற தண்ணியில் வந்து அழுக்கு இருக்குன்னு. ஓகே பாருங்கள், நம்ம திரும்பி வந்து இந்த ஃபில்டரை வந்து நம்ம இவ்வளோதான் சிம்பிளாக போடணும். போட்டுட்டு கரெக்டாக அதை வந்து அதை அழகாக அமுத்திட்டு போட்டாச்சு. வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பைப்பை வந்து முதல் எடுத்த மாதிரியே நம்ம வந்து அழகாக உங்களுக்கு சொருகணும். சொருவிட்டு ஓகே, இங்கே வந்து ஆல்மோஸ்ட் வேலை முடிஞ்சிருச்சு. பார்த்திங்கன்னா இதை வந்து திரும்பி கரெக்டாக இது மேலே வைக்க வேண்டியதான். வச்சுட்டு நம்ம வந்து அந்த பவர் பாயிண்ட் வந்து அதோட பவர் பாயிண்ட் வந்து திரும்பி அழகாக சொருகிடணும். பார்த்திங்கன்னா இந்த கேபிள் வந்து நம்ம திரும்பி அந்த அழகாக வந்து இந்த இதை வந்து நம்ம திரும்பி சொல்லிட வேண்டியதான். ஓகேங்களா? ஓகே, வந்து திரும்பி இதில் அழகாக வச்சுட்டு ஏன்னா இதில் தண்ணி படாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம உயரமாக தூக்கி வைக்கிறது. திரும்பி அந்த ரொட்டேட் பண்ணிவிட்டு திரும்பி நம்ம இங்கே வச்சுருவோம். வச்சுட்டு ஓகே, நம்ம வந்து அந்த பைப்பை முதல்ல கழட்டினோம்ல அதை வந்து திரும்பி நம்ம வந்து கரெக்டாக அதில் போட்டுடணும். நல்லா அமுத்தி விட்டோமா அதை நல்லா பிடிச்சிக்கும். ஓகேங்களா? ஓகே, அந்த கவரை வந்து நம்ம வந்து திரும்பி போட்டோம்னா கரெக்டாக உட்காந்துக்கும். பார்த்திங்கன்னா வந்து வேலை ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஒரு துணி வச்சு அந்த மேலே ஈரமாக உள்ள இடத்த மட்டும் தொடச்சிட்டோம்னா அதனால் அந்த அழுக்காக இல்லாமல் சுத்தமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறம் வந்து நம்ம கரண்டை போடுறோம். ஸ்விட்ச் ஆன் பண்ணிட்டு ஓகே, பார்த்திங்கன்னா அதே மாதிரி ரெட் கலரில் வரும். இப்போ வந்து அந்த ரெட் கலர் ஃபில்டர் வந்து மாறி இப்போ எல்லாம் வந்து ஒரு மாதிரி ப்ளூ கலர் ஆகிடுச்சு. ஓகே, உங்களுக்கு வந்து நான் வந்து காட்டுறேன். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக தெரியுதா இல்லையா? ஓகே, இப்போ வந்து ஃபில்டர் வந்து ஃபுல்லாக இருக்குது, புது ஃபில்ட்ரு. இதில் பார்த்திங்கன்னா அந்த இண்டிகேட்டர் இருக்கும். நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே அப்படியே குறைஞ்சிக்கிட்டு வந்து கடைசி இது மாதம் இருக்கும் போது அந்த ஒரு லைட்டு தான் எரியும் நம்மளுக்கு. வந்த கையில் ஃபில்ட்ரு முடியும் போது இந்த இடம் ஏற்கனவே இந்த மாதிரி ரெட் கலரில் ஆயிரும். இப்போ நம்ம தண்ணி பிடிக்கும் போது இந்த இடத்துல வந்து தண்ணி வர்றது நம்மளுக்கு காட்டும். அந்த மாதிரி காட்டும். இப்போ பார்ப்போம் பாருங்கள். இப்போ தண்ணி திறக்கும் போது நம்மளுக்கு வந்து அதை போய் ப்ராசஸ் பண்ணிட்டு நம்மளுக்கு வந்து வரும் பாருங்கள். ஓகே, இப்போ பாருங்கள், புது ஃபில்டர் போய் உள்ளுக்கு வேலை செஞ்சு நம்மளுக்கு அந்த தண்ணி ஃபில்டர் பண்ணி குடிக்கிறது. இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம், புது தண்ணி. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் அந்த ஃபில்டர் வந்து இவ்வளோ சிம்பிளாக வேலை செய்யுது. நம்ம இவ்வளோ சிம்பிளாக நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.